வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். நான் மருமகள். இன்னைக்கு நாங்கள் பைக் ரைட் பண்ணிட்டு ஊட்டிக்கு போக போகிறோம். காமிக்கிறோம். பை பாய். எங்கே இருக்கும் இப்போ? எங்கே இருக்கோம்? கோத்தகிரி போய்கிட்டே இருக்கோம். அங்கே பாருங்க, மங்கி சாப்பிட்டுட்டு இருக்கு. ஓ மை காட், அம்மாடி, பைக்கில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எல்லாமே வலிக்குது. போலாமா காய்ஸ்? போலாமா? போலாம்னு சொல்ல போறாங்க. போலாம், ஸ்டார்ட் பண்ணுங்க. டோரா கேட்கல கைஸ், நம்ம போலாமா? என்னது, எனக்கு கேட்கல. போலாமா? ஏ போலாம். குட்டி பிரேக் எடுத்திருக்கோம். குளிருதா? வெயில்ல நில்லுங்க. பயங்கரமா குளிர் அடிக்குதாமா வெயில்ல. ஹாய் காய்ஸ், எங்க வந்திருக்கோம்? கோத்தகிரியில எந்த ரெஸ்டாரண்ட்? சிபிஎம் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். 2 செட் பூரி சாப்பிட போறோம். குளிருது. இங்கே வந்துட்டு எனக்கு குளிர்தான்.
பயங்கரமாக குளிர் அடிக்குது இங்கே வந்துட்டு. ஊட்டி இன்னும் போகல. ஊட்டி போகிறதுக்கு இன்னும் 7 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இங்கே பிரேக் எடுத்துட்டு கார்ன் சாப்பிட்றதுக்கு வந்து இங்கே போகிறோம். ஊட்டி போகிறோம் போய்கிட்டே தான் இருக்கோம். ஊட்டிக்கு ஆல்மோஸ்ட் 4 to 5 டைம்ஸ் வந்துருக்கு. எப்போவுமே வரும்போது இங்கே மூடிஸ் வரும். வந்துட்டு ஏதாவது டெசர்ட் சாப்பிடுவோம். இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம்னு பார்க்கலாம். எஸ் தெரியுதா ஷார்ட்? இப்படிதான் வாயில போறதுனாலே கண்ணை மூடி ரசிக்கிறே தெரியல. அந்த ஸ்மெல்லே ரசி வந்துருச்சு. டைம் 12. இதுக்கப்புறம் எங்கே போக போகிறோன்னு தெரியல. பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. எங்கே போகிறோம்? பொட்டானிக்கல் கார்டன் போக போகிறோம் கைஸ். வாங்க போகலாம். பொட்டானிக்கல் கார்டன் போய்கிட்டே இருக்கோம் கைஸ். ஊட்டியில் கிளைமேட் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிடுச்சு. காலையில் வரும்போது வெயிலாக இருந்துச்சு. ஆனால் இப்போது கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்குது. குளிரும் அடிக்குது. குளிர் அடிக்குதா? ரொம்ப குளிர். எனக்கு குளிர்லையே. பொட்டானிக்கல் கார்டன் போயிட்டு அதுக்கப்புறம் ரோஸ் கார்டன் போயிட்டு மேகி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? வந்து பார்த்தீங்கன்னா நான், எங்கள் மாமா, வேந்தன் அங்கிள், மணி அங்கிள், எங்கள் அக்கா எல்லாம் இங்கே தான் படுத்து உருண்டுக்கிட்டு இருந்தோம். அப்போல்லாம் கூட்டமே இல்லை. இப்போ பார்த்தா ஃபுல்லாக கூட்டம் தான் இருக்குது. இங்கே பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச கொட்டையெல்லாம் இருக்கும், விழுந்து கிடக்கும். இது ருத்ராட்ச மரம் தான். அது நோ என்ட்ரின்னு போட்டிருந்தாங்க. நோ என்ட்ரி. நான் பொட்டானிக்கல் கார்டன் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஏன்னா உண்மைதானே சொல்ல முடியும். இது என்னது? கிளாஸ் ஹவுஸ் போய்கிட்டு இருக்கு. இப்போ ஃபன் ஹவுஸ் போயிட்டு வந்தாச்சு. இப்போ கிளாஸ் ஹவுஸ் போய்கிட்டு இருக்கு. மடி
ஐயோ கொடுப்பேன் நான் இப்போ எல்லாம் மிஸ்மேட்ச் பண்ணி அதுதான் வா செம்மையாக இருக்குல்ல இங்கே Wow. இங்க பாருங்க கைஸ் ஃபோட்டோகிராஃபர் காண்டாக்ட் பண்ணுங்க விஷ்ணுவர்தன் தான் ஃபோட்டோகிராஃபர் காண்டாக்ட் பண்ணுங்க சீக்கிரமா எவ்வளோ சூப்பராக பெண்ட் ஆகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்க நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமா இங்கே ஊட்டியில் இல்லை எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை மேரேஜ் ஆகி தான் ஃபஸ்ட் டைம் இல்லையா தனித்தனியாக வந்திருக்கீங்க தனித்தனியாக ஃபேமிலியாக தனித்தனியாக வந்து சூப்பர் சீசன் யூஸ் பண்ணுறோம் இப்போ அந்த சீசன் போயிடுச்சு அதனால் நிறைய இது கிளைமேட் சேஞ்ச் ஆச்சு என்ஜாய் பண்ணி ஓகே இதுலேருந்து எத்தனை இதோட உங்களுக்கு பேர் தெரியுங்க ஆமாம் அது எனக்கு ஃபஸ்ட்டே தெரியுமே உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு வாசனையே இருக்காதுங்க இந்த ஃப்ளவர்ஸில் இதெல்லாம் இது இங்கிலீஷ் பூ அதெல்லாம் வாசனை இருக்காது முதல்ல சூப்பராக இருக்குது அந்த இது ஒரு மாதிரி பஞ்சாக இருக்குல்ல பார்க்கலாம் என்னங்க இந்த பூவோட பேர் தெரியுமா இந்த பூவோட பேர் தெரியுமா அது தெரியாதா நிஜமாவா மேரிகோல்ட் சசுரால் गेंदा फूल அப்படி இங்கே தமிழே கேட்கல ஒன்று கன்னடா தெலுங்கு மலையாளம் ஹிந்தி டாய்லெட்டுக்கா சூப்பராக இருக்கு பாருங்க ரைஸ் இது எப்படி இருக்கு அப்படியே உள்ள போன மாதிரி என்னங்க இன்னும் ஒரு வீடியோ எடுங்க அந்த ஒரு மீம் ஒன்று இருக்குல்ல அப்படியே உள்ளே அப்படியே இதாகிடுவாங்க தெரியாதா அப்படியே நம்ம எடுங்க அப்படியே போ பைத்தியமாயிட்டா ஸ்லோவே இருக்கனால வேகமா உருட்டிட்டு போயிட்டேன் கைஸ் சுத்தினதுக்கு பாருங்க பேங்கிள்ஸே ஒடிஞ்சிச்சு என்னங்க ஓடிட்டு வாங்க ஹை கைஸ் இங்கே மகாராஷ்டிராலேருந்து சில பீப்புள் வந்திருக்காங்க அவங்ககிட்ட ஊட்டி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்கலாம் नो मराठी नहीं आती है हिंदी आती है बस कैसा लगा ऊटी बहुत अच्छा लगा और इसमें क्या क्या घूमे आप बोटेनिकल गार्डन गए हाँ और लेक रोज गार्डन कैसा था रोज गार्डन भी बहुत अच्छा था अच्छा था और कुछ खाया यहाँ पे हमने दोपहर को टॉय ट्रेन है टॉय ट्रेन का एक्सपीरियंस करना है हमें टॉय ट्रेन का हाँ वहाँ का टिकट वगैरह पूछ लिया कैसा हाँ बुक किया है हमने बुकिंग 10 डेज पहले बुक किया 10 डेज पहले बुक आपका नाम क्या है सारिका आपका शुभंगी ठीक है उसमें हाय बोल के लाइक करो शेयर करो सब्सक्राइब करो बोल दो लाइक करो शेयर करो सब्सक्राइब करो இப்போதான் வெயில் இருந்துச்சு திடீர்னு மழை பின்னாடி பாருங்க ஃபுல்லாக மிஸ்டி இப்போதான் காமிச்சேன் இல்லை என்னங்க டிஃப்ரெண்டாக தெரியுது இங்கே
என்ன கார்பரேஷனுங்க? எனக்கு செம்மையா இருக்கு இந்த கலருக்கு. பளிச்சு வாங்க மாதிரி. பொட்டானிக்கல் கார்டன் பார்க்குறதுக்காக தான் போனோம். பட் நிறையா நடக்க வேண்டியதாக இருக்கிறதுனால முடியல. அதனால் பாதியில் வந்துட்டோம். இன்னொரு நல்லா வெயிலாக இருந்துச்சு. திடீர்னு மழை தூரல் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ போயிட்டு மேகி சாப்பிட்டுட்டு இல்லாட்டி ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ஹாய் காய்ஸ், ரிட்டன் ஊட்டிலேருந்து வீட்டுக்கு போய்கிட்டே இருக்கோம். இப்போது ஹை ஹீல் டீக்கு போயிட்டு நல்லா ஒரு டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போகலாம். எப்படி இருந்துச்சு கிளைமேட்? சூப்பர் டூப்பர். வாங்க ஐஸ் டீ குடிக்கலாம். நீங்கள் என்ன வந்து கொரியன் பன் என்ன டீங்க? காதமம் டீ. இலைச்சி டீ. வாசனையாக இருக்குது. இங்கே வரைக்கும் வாசனை. கேமரா போகுதா? ஸ்மெல்லு. ஆமாங்க, நல்லா போகும். இப்போ நமக்கு இங்க பாருங்களேன், இங்க பாருங்க. பார்த்துட்டேன். ஒரு நிமிஷம் என்னை எடுங்களேன். அது ஒரு மாதிரி இருக்கு. டக்குன்னு பார்த்துட்டே இருங்க. எப்படி இருக்கு பாருங்க. கிளைமேட் மாறுது, ஆனால் கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்கு. ஆனால் ஸ்டில் நல்லா இருக்கு. மறுபடியும் மழை இல்லாமல் கொஞ்சம் வெயில் இருக்கு மாதிரியே திருப்பி வந்துச்சு. ஆனால் அந்த பக்கம் பார்த்தா கொஞ்சம் மாதிரி பிளாக் கலராக இருக்கு. சத்தம் கேட்காது, மைக்கே யூஸ் பண்ணல நான். நூடுல்ஸ் சாப்பிடலாம் வாங்க. சுபார் சுபார் எல்லாரும் வாங்க. ரீல்ஸ் நல்லா ரீச் வரட்டும்.
வரிக்கி இருக்கு, மென்டல் ஃப்ரூட்ஸ் வரிக்கிலாம் இருக்கு. இந்த கிளைமேட்டில் இந்த கிளைமேட்ல சுடிச்சிடம் மேகி பாப் கொடுக்கல போகவே தெரியல. Back to home, back to Coimbatore. ரிட்டர்ன் போய்கிட்டே இருக்கோம். இப்போ மழை வர்ற மாதிரி இருக்கு. இது என் மேலே எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். பை பாய், பீஸ் அவுட்.